மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்ட தன் கப்பலை தேடி ஓடினான் செல்வா. சாக்கடை ஓரம் குனிந்தபோது இருளுக்குள் ஒரு உருவம் இருப்பதை அவன் கண்டான். அது பேய் கோமாளியான பென்னிவைஸ் கையில் ஒரு சிவப்பு பலூனுடன் அமர்ந்திருந்தது. ஹலோ செல்வா, உன் கப்பல் என்னிடம் இருக்கிறது, வேண்டுமா என்றது அந்த பிசாசு. செல்வா நடுங்கும் குரலில், நீ யார், என் கப்பலை திருப்பிக் கொடு என்றான். பென்னிவைஸ் அகலமாக சிரித்தது. நான் நடனமாடும் கோமாளி, நாங்கள் இங்கே ஜாலியாக இருக்கிறோம். இங்கே எல்லாமே மிதக்கும் செல்வா, நீயும் எங்களுடன் வந்து மிதக்கலாம். செல்வா பயந்து பின்வாங்க முயன்றான். ஆனால் அந்த மஞ்சள் கண்கள் அவனை வசியப்படுத்தின. வா செல்வா, ஒரு பலூன் வாங்கிக்கொள் என்று தன் நீண்ட கையை நீட்டியது பென்னிவைஸ். செல்வா கையை நீட்டிய கணத்தில் பென்னிவைஸின் முகம் விகாரமாக மாறி பற்கள் நீண்டன. ஒரே இழுப்பில் செல்வாவை அந்த இருட்டு பள்ளத்திற்குள் இழுத்து கொண்டது. அது தெருவெங்கும் செல்வாவின் அலறலும் பென்னிவைஸின் பேய் சிரிப்பும் மட்டுமே கேட்டது. மழை நின்றபோது ஒரு சிவப்பு பலூன் மட்டும் காற்றில் தனியாக மிதந்து கொண்டிருந்தது.